ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா வேப்பம்பழம், வேப்பங்கொட்டை. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மரத்துலேருந்து கீழே விழுந்தது, வேஸ்ட்டாக கீழே கிடக்கு. அதை என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, இதை நம்ம காசு ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைமில் இதை எடுத்து அதை க்ளீன் பண்ண போகிறேன். இதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நான் மொத்தமாக எடுத்து வச்சுருக்கிறேன், ஃப்ரீயாக இருக்க டைமில் எடுத்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருக்கு. இந்த பழத்தை நசுக்கி அதில் இருக்க விதையை கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைங்க, ரொம்ப காயக்கூடாது. இது தனியாக எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப இந்த மாதிரி காஞ்சிருக்கிறத மட்டும் இந்த பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சிருக்கிறத எடுத்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போடுங்க. ஊற போட்டோன்னா அந்த கொட்டை தனியாக வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலரில் இருக்குல்ல விதை, அது இந்த மாதிரி இருக்குது. இதை நம்ம அப்படியே போட்டு காசு ஆக்கிடலாம். இது மாதிரி 1 கிலோ சேர்த்துனா நமக்கு பார்த்திங்கன்னா 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி விதையெல்லாம் தனியாக எடுத்து இந்த மாதிரி நான் தனியாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இந்த மாதிரி வந்தோடனே மொத்தமாக சேர்த்து கடையில் போட்டு காசாக்கிடுவேன். இந்த மாதிரி வேஸ்ட்டாக கீழே கொட்டுற வேப்பங்கொட்டையை நீங்களும் யூஸ்ஃபுல்லாக்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பை பை, see you.